அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல். நம்ம வீட்டில் நிறைய செடிகளை வளர்க்குறோம். ஒவ்வொரு செடிக்கும் ஒவ்வொரு மருத்துவ குணம் உண்டு, மகத்துவம் உண்டு. ஆனால் நம்ம என்னன்னு தெரியாமையே வளர்த்துட்ருக்கோம். அந்த மாதிரி செடி தான் இந்த கற்பூரவள்ளி. இதை ஓமவல்லின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இதை சளிக்கு மட்டும்தான் பயன்படும்னு நினச்சிட்ருக்காங்க. அது இல்லாமல் வேறு எதுக்கெல்லாம் இந்த கற்பூரவள்ளி பயன்படுதுன்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பலன்களை கொடுக்கக்கூடியதுங்க இந்த கற்பூரவள்ளி. சளி, இருமல் இருக்கவங்க பெரியவங்களாக இருந்தால் கொஞ்சம் கற்பூரவள்ளியோட கொஞ்சம் மிளகு, கொஞ்சம் தேன் கலந்து அப்படியே மென்று சாப்பிட்லாங்க. இதே ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளாக இருந்தால் அந்த கற்பூரவள்ளி இலையில கொஞ்சமாக தேன் தடவி சாப்பிட கொடுங்க. குழந்தைகளாக இருந்தால் ஒரு வயசுக்கு மேற்பட்ட குழந்தைகளாக இருந்தால் அவங்களுக்கு கற்பூரவள்ளி சாரோட கொஞ்சமாக தேன் கலந்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னா சளி, இருமல் நல்லா சரியாகுங்க. இதை ஒரு நாளைக்கு 3 அல்லது 4 தடவை கூட எடுத்துக்கலாங்க. மூக்கடைப்பு இருக்க பெரியவங்களாக இருந்தால் கையில் கொஞ்சம் சாறை பிழிஞ்சு அந்த சாறை உறிஞ்சினீங்கன்னா மூக்கடைப்பு சரியாகுங்க. குழந்தைகளுக்காக இருந்தால் 1, 2 சொட்டு போடலாங்க. யூசுவலாக எல்லாருக்கும் தெரியும் சளிக்கு மட்டும்தானே இது உபயோகப்படுதுன்னு. அடுத்து பாருங்கள், சிறுநீரகத்துக்கு இதை நல்ல பலனை கொடுக்கக்கூடியதுங்க. சிறுநீரகம் தான் நம்ம பிளட்டை சுத்திகரிப்பு செய்யுங்க. அப்போ செய்யும்போது கொஞ்சம் தேவையில்லாத உப்புக்கள் படியும். இந்த கற்பூரவள்ளி எடுத்துக்கிட்டோம்னாங்க சிறுநீரை பெருக்கும், தேவையில்லாத உப்பு படிகிறத கரைக்குங்க. கரைச்சிட்டு சிறுநீரகத்தை நல்லா பாதுகாக்குங்க. சிலர் வெளியில் போயிட்டு வருவாங்க. பொல்யூஷன் ப்ராப்ளத்தால் கையில், காலில் இந்த மாதிரி அலர்ஜி வருங்க. அந்த அலர்ஜிக்கு என்ன பண்ணணும்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கற்பூரவள்ளி சாறை தடவிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்குங்க. ஹோட்டல்லையோ இல்லை விசேஷத்துலேயோ சாப்பிட்ற சிலருக்கு நெஞ்சு எரிச்சலும் அஜீரண கோளாறும் வருங்க. இவங்க என்ன பண்ணணும்னா அந்த கற்பூரவள்ளி சாறை பிழிஞ்சு 1 ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டாங்கன்னா அஜீரண கோளாறும் நெஞ்சு எரிச்சலும் பட்டுன்னு சரியாகுங்க. சிலருக்கு தொண்டை கரகரப்பும் தொண்டை கட்டும் இருக்குங்க. தொண்டை கரகரப்பு இருக்கவங்க ஒரு 4, 5 இலையை எடுத்து மென்று சாப்பிட்டாங்கன்னா பட்டுன்னு சரியாகும். தொண்டை கட்டு இருக்கவங்க அடிக்கடி சாப்பிட்டாங்கன்னா சீக்கிரமே சரியாகும். இந்த மாதிரி மேலும் பல டிப்ஸை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. அடுத்த வீடியோவில் ஒரு கீரையோட பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.